திருப்பாவையின் 15ஆம் பாசுரத்தில் ஆண்டாள் அவர்கள் துயில் எழும்பாத தன் தோழியை சிடுசிடுத்த குரலில் எழுப்புவதைப் போலவும், அதற்கு அவர்கள் கோவப்படாதே நான் வந்துவிட்டேன் என்று கூறுவதைப் போலவும் இருவர் பேசுவதாக அமைத்துள்ளார். இப்போது பாசுரத்தை பார்க்கலாம். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்று அலையேன்மின் நங்கை மீர் போதருகின்றேன், வல்லையுன் உன் கட்டுரைகள் பண்டேயுன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக, ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லோரும் போந்தாரோ போந்தார் போந்து எண்ணிக்கொள், வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றளிக்க வல்லானை மாயனை பாடலோர் எம்பாவாய். இதன் பொருள், எலே என் தோழியே, இளமையான கிளி போன்றவளே, உன்னை எவ்வளவு நேரமாய் எழுப்பிக் கொண்டிருக்கிறோம், எப்படியெல்லாம் எழுப்பிக் கொண்டிருக்கிறோம், நீ இன்னும் எழுந்திருக்காமல் உறங்கிக் கொண்டிருக்கிறாயே என்று கோபமான குரலில் எழுப்புகிறார். அதற்கு அந்த தோழி, இதோ வந்துவிட்டேன், என்னிடம் கோபமாக பேசாதீர்கள் என்று கூறுகிறார். அதற்கு வெளியில் நிற்கும் தோழி, சரி சரி, இவ்வளவு நேரம் தூங்கிவிட்டு இப்பொழுது ஒன்றுமே தெரியாதது போல் கோபமாக பேசாதே என்று சொல்கிறாயே என்று கூறுகிறார். அதற்கு அந்த தோழி, ஆமாம், எனக்குத்தான் பேச தெரியவில்லை, நான் ஏமாற்றுக்காரியாகவே இருந்துவிட்டு போகிறேன், நீங்கள் பேச்சில் திறமைசாலியாகவே இருங்கள் என்று சொல்கிறார். அதற்கு வெளியில் உள்ள தோழிகள், அடியை, நாங்கள் மட்டும் முன்னமே எழுந்து வந்து உன் வீட்டு வாசலில் காத்திருக்க வேண்டுமா, எங்களை விட நீ என்ன அவ்வளவு சிறப்பு மிக்கவளா என்று கேட்கிறார். அதற்கு அந்த பெண், என்னமோ நான் மட்டும்தான் வராதது போல் கூறுகிறீர்களே, என்னை தவிர எல்லாரும் வந்து விட்டார்களா என்று கேட்கிறார். அதற்கு வெளியில் உள்ள தோழி, ஆம், உன்னை தவிர எல்லோரும் வந்துவிட்டார்கள், உனக்கு சந்தேகமாயிருந்தால் வெளியில் வந்து எண்ணிப்பார் என்று கூறுகிறார். வலிமைமிக்க கோலையாபீடம் என்னும் யானையின் தந்தத்தை உடைத்து அழித்தவனும் எதிரிகளை வேட்டையாடும் திறம் படைத்தவனும் ஆகிய நமது மாய கண்ணனை வணங்கி மகிழ உடனே கிளம்பி வெளியில் வா என்று அழைப்பதாக கூறியிருக்கிறார். இந்த பாடலில் துயில் எழும்பாத தன் தோழியை கோபமாக கடிந்து கொள்வதைப் போலவும், அதற்கு அந்த தோழி பதில் கூறுவதைப் போலவும் தோழியர்களுக்குள் நடைபெறும் செல்ல சண்டையை விளக்குவதாக இந்த பாடல் அமைந்துள்ளது இதன் சிறப்பாகும்.